ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம ஒரு 1/2 கிலோ பச்சரிசியில 10 பேர் குடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான நோம்பு கஞ்சி எப்படி இந்த வீடியோல பார்க்க போறோம். பள்ளியாசங்கள்ல எப்படி செய்வாங்களோ அதே மெத்தட் தான், சும்மா டேஸ்டா அட்டகாசமா இருக்கு. இப்போ வாங்க நம்ம நோம்பு கஞ்சி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முன்னாடி பச்சரிசி ஒரு 1/2 மணி நேரம் தண்ணியில ஊற வைக்கணும். அதே மாதிரி வெந்தயத்தையும் பாசி பருப்பையும் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கணும். நோம்பு கஞ்சி செய்யறது ரொம்ப ஈஸி தான். நாங்க சொல்ற மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு சூப்பரான நோம்பு கஞ்சி நீங்களும் செய்யலாம். இப்போ வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். நோம்பு கஞ்சிக்கு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். 1/2 கிலோ அரிசிக்கு 8 லிட்டர் தண்ணி ஊத்திக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ 1/2 கிலோ 1/2 மணி நேரம் ஊற வச்ச பச்சரிசியை போட்டுக்கலாம். ஒரு கிளறிக்கங்க. அடுத்து 1/4 மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பருப்பு 150 கிராம், வெந்தயம் 10 கிராம். இந்த பச்சரிசி பாசி பருப்பு ரெண்டும் ஒரு 3/4 பதம் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அடுத்து நம்ம போறதுக்காண்டி எடுத்து வச்சுக்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, புதினா, மல்லி இதுங்கள பாதி அளவு இப்போ நம்ம கஞ்சியில போட்டுக்கணும். மீதி பாதியை நம்ம தாளிப்புக்கும் அப்புறம் கடைசியாக நம்ம பயன்படுத்துவோம். அதை நீங்க மறந்துடாதீங்க. இப்போ நம்ம தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். கஞ்சி 3/4 பதம் ஆயிருச்சு. தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெட்டி வச்ச 100 கிராம் சின்ன வெங்காயத்துல பாதியை போட்டுக்கலாம். அடுத்து 200 கிராம் பெரிய வெங்காயத்துல பாதியை போட்டுக்கலாம். அதே போல 100 கிராம் தக்காளியில பாதி, அப்புறம் கட்டு மல்லித்தலை புதினால பாதியை இப்போ போட்டுக்கலாம். அடுத்து 4 பச்சை மிளகாயில 2 பச்சை மிளகாய் இப்போ போட்டுக்கலாம். இப்போ ஒரு முழு கேரட் அப்படியே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி வேக வச்சுக்கோங்க. இந்த கஞ்சி நல்லா கொதிச்சதும் அதை அப்படியே இறக்கி வச்சு தாளிப்புக்காக நம்ம வேற ஒரு சட்டியை ஏத்திக்கலாம். கஞ்சி நல்லா கொதிச்சு காய்கறி எல்லாம் வெந்துருச்சு, இறக்கி வச்சிடலாம். அடுத்து தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அலையாத்தி மரச்சக்கல ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய் 100 ml. இந்த எண்ணெயை நீங்களும் வாங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ பட்டை, ஏலக்காய் 5 கிராம் போட்டுக்கலாம். அப்புறம் மிச்சமுள்ள பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஓரளவு வதக்கிக்கலாம். அடுத்து மிச்சமுள்ள தக்காளி, பச்சை மிளகாய். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சமமா 100 கிராம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிக்கணும். இப்போ கறி மசாலா ஒரு 25 கிராம் போட்டுக்கலாம். அடி பிடிக்காம இருக்க சிறிதளவு தண்ணி ஊற்றி ஒரு கிளறி இறக்கிடலாம். இப்போ இந்த தாளிப்பு சட்டியை இறக்கி நோம்பு சட்டியை வச்சு இந்த தாளிப்பு அதில் ஊற்றி ஒரு கொதிக்க விட்டு கடைசியா தேங்காய் பால், மிச்சம் உள்ள புதினா மல்லியை போட்டு ஒரு கொதிக்க விட்டு அப்படியே சுட வடையோட சாப்பிட்டோம்னா ஆகா அருமையான பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி ரெடி. நோம்பு கஞ்சி சட்டியை ஏத்திக்கலாம். இப்போ தாளிச்சதை ஊத்திரலாம். ஒரு கொதிக்கட்டும். இப்போ 1/2 மூடி தேங்காய் பாலை ஊத்திரலாம். லைட்டா கொதிச்சிருச்சு. அவ்வளவுதான். மிச்சமுள்ள மல்லித்தலை புதினாவை தூவி இறக்கிடலாம். நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணலாம். நோம்பு கஞ்சி சொல்லவே தேவையில்லை, வேற லெவல்ல இருக்கு. நீங்களும் இன்னைக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோட சந்திப்போம். பாய்.